could be us. So back to what I was saying. Could be us. Hi guys, welcome to the Dashes Ventures. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்மளோட விண்டோஸ் என்ன விண்டோஸ் வெர்ஷன் தான் இந்த வீடியோ எப்படி செக் பண்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ உங்க லேப்டாப் பிசி வந்து விண்டோஸ் 7 விண்டோஸ் 8 இல்லை விண்டோஸ் 10 இந்த மாதிரி எப்படி செக் பண்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ மொதல் ஸ்டெப் வந்து என்னன்னா நீங்க போயிட்டு செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் சிஸ்டம் கொடுத்துக்கோங்க. சிஸ்டமில் கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே சவுண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் போயிட்டு அப்படியே ஜஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ரிமோட் டெஸ்க்டாப் அப்புறம் வந்து கீழே அபார்ட்னு இருக்கும். ஸோ அபார்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் லேப்டாப்பில் பிசி பற்றி எல்லாமே இங்கே வந்துடும். ஸோ அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. எடிஷன் இருக்கும், விண்டோஸ் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், அப்புறம் வந்து கீழே எடிஷன் இருக்கும். எடிஷனில் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் 10 ஹோம் சிங்கிள் லாங்குவேஜ் அப்படின்னு போட்டிருக்கோம். அது வந்து உங்களோட என்ன விண்டோஸோ அது நீங்கள் போட்டிருக்கோம். இப்போ விண்டோஸ் 7 போட்டுருச்சுன்னா உங்களோட விண்டோஸ் 7. இப்போ வந்து எனக்கு விண்டோஸ் 10 போட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து நான் என்னோட லேப்டாப் வந்து விண்டோஸ் 10. ஸோ இவ்வளோ தான், இவ்வளோ ஈஸி தான். ஸோ நம்ம வந்து இதே நேரத்தில் நம்ம வந்து இங்கேயே பார்க்கலாம் உங்களோட டிவைஸ் நேம், அப்புறம் முக்கியமாக ப்ராசஸர், அப்புறம் ரேம், அப்புறம் வந்து உங்களோட பீட் வந்து 32 இல்லை 64 பீட்டா அது பார்க்கணுன்னா சிஸ்டம் டைப் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா 64 பீட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ல இருக்கும். ஸோ இவ்வளோ கைஸ் நீங்கள் வந்து எல்லாமே இங்கே பார்த்துக்கலாம், நீங்கள் காப்பியும் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ காமெண்ட் பாக்ஸில் கைஸ் நீங்கள் வந்து அடுத்தது வந்து என்ன வீடியோ போடணுன்னு அடுத்தது வந்து என்ன டைப் ஆஃப் வீடியோ போஸ்ட் பண்ணணுன்னு சொல்லுங்கள். நான் வந்து ஷார்ட்ஸ் போஸ்ட் பண்ணணுன்னு நிறைய பேர் போட்டிருந்தீங்கன்னா நான் அடுத்த வீடியோ வந்து ஷார்ட்ஸ் போஸ்ட் பண்ணுவேன். இதே வந்து இந்த மாதிரி நார்மலான வீடியோ போஸ்ட் பண்ணணுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து நார்மலான வீடியோவே போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் இந்த வீடியோ கீழே காமெண்ட் பாக்ஸ்லையோ இல்லாட்டி இந்த வீடியோ ப்ரீமியர் பண்ணுற டைமில் நான் போல் கேட்குறதுனால கேட்பேன். நீங்கள் வந்து எதுக்கு ஓட் பண்ணுறீங்கன்னா ஓட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோ வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் ரொம்ப நிறைய ஓட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸ் போடுறேன். இல்லைன்னா வந்து நார்மல் வீடியோ ஓட் பண்ணுறீங்கன்னா நான் அடுத்த வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். பாய் கைஸ். Feel I'm changing. I don't know if I'll ever go back. All the ways that you made